அனைவருக்கும் வணக்கம். பைல்ஸ் ப்ராப்ளம்கான ஹோம் ரெமெடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மூலிகையை நீங்கள் சரியாக பயன்படுத்தினா பைல்ஸ் வலியால் துடிக்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. அந்த ஒரு மூலிகை பெயர் தான் துத்தி இலை. இதை சரியாக பயன்படுத்தாமல் பாலோடு கலந்து குடித்தாலோ பருப்போடு சேர்ந்து சாப்பிட்டாலோ மூலச்சூட்டில் இருக்கக்கூடிய ரணமும் வலியும் வேதனையும் இரத்தப்போக்கும் அதிகமாகிவிடும். அதனால் நாம சொல்ற மாதிரி பொறுமையோடு கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா ஒரு வாரத்திலிருந்து 10 நாளுக்குள்ள இந்த மூலத்தில் இருக்கக்கூடிய அந்த அனைத்து விதமான ரணங்களும் குறையும். அறுவை சிகிச்சை இதற்கான ஒரு சரியான தீர்வு கிடையாது. ஏன்னா நாட்பட்ட கழிவுகளுடைய தேக்கம் தான் இந்த மூலத்தில் ஏற்படக்கூடிய புண்களும் கட்டிகளும். அப்ப அந்த கழிவுகள் குடலை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் சரியான உணவு கட்டுப்பாடும் சரியான மருந்துகளும் மிக மிக அவசியம். சரி, இப்ப இந்த அதிகப்படியான மூலச்சூட்டில் இருக்கக்கூடிய எரிச்சல், நமிச்சல், வலி, அதை உடனடியாக குறைக்கக்கூடிய ஒரு பத்தி எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். மருதான இலை பொடி சுத்தமானதாக இருக்க வேண்டும். அந்த பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. துத்தி இலை பொடி ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதனோடு நம்ம ஒரு சிட்டிகை நாட்டு மாட்டு விபூதி, இதை பிரார்த்தனை செய்த விபூதியாக நீங்க பயன்படுத்துங்க. கோயிலில் கொடுத்து பிரார்த்தனை செய்த விபூதியாக இதில் கலந்துக்கோங்க. கற்றாழை எடுத்து 5-6 முறை நல்ல கழுவி அதையும் மிக்சியில் ஒரு 4-5 துண்டுகள் போட்டு இதனோடு சேர்த்து இப்போ நம்ம காய்ச்ச மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த மூலத்தில் இதை நல்லா பூச்சு மாதிரி பூசிட்டு இரவு தூங்கிடுங்க. அந்த சூடு நன்றாக தணியும், எரிச்சல் அடங்கி நன்றாக உறக்கம் வரும். இன்னொன்று, காலையில துத்தி இலையை அரைச்சோ இல்லை இலைகளாகவோ 50 ml விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி அதை வெதுவெதுப்பான சூற்றில் அந்த கட்டிகள் மீது மூலத்தின் மீது வைத்து இரவு தூங்கி காலை விழிக்க மூலச்சூடும் அந்த இரத்தப்போக்கும் உடனடியாக குறையும். இந்த மூலத்தில் இருக்கக்கூடிய இரத்தப்போக்கை கட்டுப்படுத்துவதில் துத்திப்பூ முக்கிய பங்கு வகிக்குது. துத்திப்பூவை சேகரித்து நன்றாக நிழலில் ஒரு வாரம், வெயில்ல ஒரு வாரம் உலர்த்தி நீங்களே சூரணம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் அதற்கு ஒரு தனி மகிமை கிடைக்கும். இறைவனை நினைத்து பிரார்த்தித்து தான் எந்த மூலிகையும் நாம் தொட வேண்டும். அப்பொழுதுதான் அதற்கு ஒரு அற்புதமான சக்தி கிடைக்கும். நீங்க மனதார உங்க நோய் சரியானும் நினைச்சு இந்த மருந்தை தயார் செய்யுங்க. பனங்கற்கண்டு வாங்கி அதனோடு இந்த சூரணத்தில் 1 ஸ்பூன் போட்டு சுடுதண்ணில கலந்து வடிகட்டி குடித்து வரணும். ஏன்னா மூல பிரச்சனை இருக்கிறவங்க உணவை பார்த்து பார்த்து சாப்பிடணும். மிளகாய் சேர்த்தாலோ இல்ல மிளகாய் தூள் சேர்த்தாலோ இல்ல பட்டை லவங்கம் போன்ற மசாலா பொருட்கள் சேர்த்தாலோ வலியும் இந்த வேதனையும் அதிகமாகிவிடும். அதனால உடல் சூட்டை தணிக்கக்கூடிய நல்ல உணவுகள், பழங்கள், மோர் போன்ற ப்ரோபியோட்டிக் உணவுகள் தான் அதிகமா எடுக்கணும். சரி, இந்த துத்தி பூச்சூரணம் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தோம். அடுத்து துத்தி இலையை எப்படி சரியான முறையில் கஷாயமாக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். 4-5 துத்திலை எடுத்து வந்து நல்லா கழுவிக்கோங்க. மிக்சியில் போட்டு இப்போ நம்ம காட்டுற மாதிரி வளவளப்பான பேஸ்ட்டை அரைச்சிக்கோங்க. அதனோடு 1 லிட்டர் மோர் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இதை ஒரு நாள் பூரா ஒரு 3-5 முறை வர 1 கிளாஸ், வலி அதிகமாக இருக்கும்போது ஒரு 4 நாட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி பருகிவாங்க. சுத்தி இலை குடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான புண்களையும் அல்சரையும் ஹீல் பண்ணும். அந்த புண்கள் ஆறினாலே அந்த மூலச்சூட்டில் இருக்கக்கூடிய இறுக்கங்களும் அந்த மூலத்தில் இருக்கக்கூடிய இரத்தப்போக்கும் நமக்கு கட்டுக்குள்ள வரும். சரி, இதுதான் துத்தி இலையை சரியான முறையில் பயன்படுத்துவது. இன்னும் இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம கஷாயம் மாதிரி காய்ச்சி எடுத்து கூட பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அஜீரணம் அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ அதை சரியாக நம்ம கஷாயமாக்கும் பொழுதுதான் நம்ம குடல் அதனை ஏற்றுக்கொள்ளும். சரி, இந்த கஷாயத்தை தொடர்ந்து 3 மாத காலம் நம்ம மோஷன் எப்படி போகுது, அதிகமா போனா குறைச்சுக்கோங்க. இல்ல சரியாக மலம் வெளியேறலனா நம்ம சொன்னது போல 3 தடவைக்கு மேல கூட நம்ம அதை பயன்படுத்தலாம். கட்டாயம் மோரோடு சேர்த்து தான் நீங்க பயன்படுத்தணும். இதனோடு நம்ம பைல்ஸுக்கான ஒரு வீடியோ தனியா போட்டிருக்கோம். அதுல குடல் வாழை அரிசியை பயன்படுத்தி கூல் செய்யும் முறை சொல்லியிருக்கோம். அந்த முறையில முன்னாடி நாள் கஞ்சி காய்ச்சி அதை தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் குடிச்சாதான் நம்ம குடல் புண்களும் மூல நோயும் தனியும். இதை விட அற்புதமான மருந்து
பழனி முருகர் கோவில் கொடுக்கக்கூடிய விபூதிய உங்கள் தெரிந்தவர்கள் மூலமாகவோ நீங்களாகவோ சென்று பிரார்த்தனை செய்து வாங்கி வாருங்கள். அதை ஒரு சிட்டிக அளவு தண்ணீரில் கலந்து 3-4 மாதம் மனதில் பிரார்த்தனையுடன் உண்மையான அன்போடு குடித்து வாருங்கள். கண்டிப்பா மூல நோயிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அப்டேட் பண்ணுங்க. நம்ம கிளினிக்ல நம்ம ஆன்லைன் டயட் கவுன்சிலிங் கொடுக்குறோம். அதாவது உங்கள் வீட்டில் இருந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனையை புரிந்து கொண்டு அதை எப்படி சரியான வகையில் இயற்கையாக கையாள முடியும் அப்படின்ற ஒரு கவுன்சிலிங் தான் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதற்கு உங்கள் பற்றிய தகவல் வாட்ஸ்அப் நம்பர் 9677400956 நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான முற்றிலுமான தகவல் நம்ம கிளினிக் மூலமாக கிடைக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி கூறி விடுகிறேன். வணக்கம்.